Hi friends, a very good morning to all. I am Sugabharati from Winners team. Today நான் வந்து Keva Anti Snore drops பற்றி தான் பேச போகிறேன். First of all, snore அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தமிழ் மீனிங் கொரட்டை அப்படின்னு அர்த்தம். இந்த கொரட்டைனால நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது, பட் யாருக்குமே அது தெரியாது. கொரட்டை தானே, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு தான் நினைப்பீங்க, பட் அது அப்படி கிடையாது. கொரட்டைனால கூட லாங் டேர்ம் இஷ்யூஸ் நமக்கு ஏற்படக்கூடிய நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டுடே நான் வந்து இந்த ஸ்னோரிங் பற்றின ஒரு ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்னோரிங் அப்படின்னா கொரட்டை அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கொரட்டை வந்து நம்ம உடம்புல எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மவுத் அண்ட் த்ரோட் தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய சாஃப்ட் டிஷ்யூஸில் நம்ம இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அதோட ஏர் ஃப்ளோ வந்து நமக்கு அந்த டிஷ்யூஸில் படுறதுனால ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அந்த வைப்ரேஷன் தான் நமக்கு அந்த கொரட்டை சவுண்டாக வெளியே வருது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாடி பார்ட்ஸ் எல்லாமே ரிலாக்ஸேஷனாக இருக்கும்போது இந்த ஸ்னோர் ஏற்படும். அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த ஸ்னோர் ஏற்படும். இதுக்கான ரீசன்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் மசில் டோன். சில பேர் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களோட மசில்ஸ் எல்லாமே தளர்ந்து இருக்கும், அதனால கூட அவங்களுக்கு கொரட்டை சவுண்டு ஏற்படும். நெக்ஸ்ட் ஒன் வெயிட்டு. ஓவர் வெயிட் அண்ட் ஒபேசிட்டி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கொரட்டை ஏற்படும். ஸ்லீப் டீப்ரிவேஷன், தகுந்த எனாஃப் தூக்கம் இல்லை அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு வந்து இந்த கொரட்டை சவுண்டு ஏற்படும். சில பேருக்கு ஃபேமிலியில் ஜெனட்டிக்ஸ் மூலமாக கூட அவங்களுக்கு கொரட்டை சவுண்டு ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அந்த கொரட்டை வந்து நம்ம உடம்புல இருந்தால் நமக்கு எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸ்லீப் ஆஃப்னியா, எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்பினஸ். எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்பினஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்துலேயே ரொம்ப தூக்கம் வரும், ரொம்ப சோம்பேறி மாதிரி தூங்கிட்டே இருப்பாங்க. மார்னிங் ஹெட்டேக்ஸ், இன்சோமேனியா, அதுமாரி ஹார்ட் டிசீஸில் ஸ்ட்ரோக் வரதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதுக்கு இந்த கொரட்டை சத்தமும் ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ கொரட்டை தானே, இது வந்து இதால் எந்த ப்ராப்ளம் ஏற்பட போகுது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இதனால் நம்மளோட மென்டல் ஹெல்த் அண்ட் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறைய ஏற்படும் நமக்கு. ஸோ இந்த கொரட்டை சவுண்ட்லேருந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்குறது தான் நம்ம கம்பெனி ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் நமக்காக மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸ். இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸ் வந்து 100% பியோர் நேச்சுரல் ப்ராடக்ட். நம்ம கம்பெனி நமக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது, தாராளமாக இதை எடுத்துக்கலாம். போத் மென் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே இதை எடுத்துக்கலாம், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, எரண்டமோல், டாகூர், பிரிங்கராஜ், பிரிங்கா, சொல்லத்தி, ஜீவந்தி, சோயா பீச், இந்த மாதிரி ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்ஸ் கொண்டு மேக் பண்ணப்பட்ட ஒரு அமேசிங்கான ப்ராடக்ட் தான் இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸ். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளை ஒரு பிக் இஷ்யூஸாக இருக்கும், கொரட்டை விடுறது நிறைய பேருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சில டைம் நமக்கே கூட பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, டே நீ ரொம்ப கொரட்டை விடுற அப்படின்ட்டு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் சில பேர் டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெலாம் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக தான் நம்ம கம்பெனி நமக்கு இந்த கேவா ஆன்டி ஸ்னோரிங் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பர்சன் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கணும், இல்லைனா படுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா டீப் ப்ரீத் பண்ணி விட்டுக்கணும். டீப் ப்ரீத்திங் அப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸ் வந்து நம்மளோட 2 நாசல்லையும் 2 or 3 ட்ராப்ஸ் கிட்ட விட்டுறணும். ட்ராப்ஸ் விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடணும். இதை பற்றின ஏதாச்சும் வேறு ஏதாவது டவுட் அப்படி இருந்துச்சுன்னா நம்மளோட ஹெல்த் அட்வைசரை நீங்கள் கேட்டுக்கலாம். உண்மையிலே நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட். ஸ்னோர் ப்ராப்ளம்ஸ்லேருந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொரட்டைங்கிறது ஆழ்ந்த தூக்கத்தினால வருது அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தெரியும், பட் அது அப்படி கிடையாது. அதனாலேயும் நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்றைக்கி கற்றுக்கிட்டோம். கொரட்டை விடுற சவுண்ட் வந்து பக்கத்தில் இருக்கவங்க தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கிடையாது, கொரட்டை விடுற நம்மளே பாதிக்கப்படுறோம். கொரட்டை விடுறதுனால மூச்சு திணறல் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய பேருக்கு இருக்கும். நைட்டு சில பேர் தூங்கும்போது சில பேர் சத்தமாக கொரட்டை விடுவாங்க, அப்புறம் லேஸ் ஆயிரும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து நம்ம வந்து இன்ஹேல் பண்ணுறோம், எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அது சரியான அளவில் போகுதா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த கொரட்டை ஒரு ப்ராப்ளமாக நீங்கள் எல்லாருமே கன்சிடர் பண்ணி இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு எடுத்து சொல்லி நம்மளோட இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸை வந்து ரெஃபர் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சில குழந்தைங்க வந்து கிளாஸ் ரூம்லேயே தூங்குவாங்க. அதுக்கும் இந்த ஸ்னோர் ப்ராப்ளம் ஒரு ரீசனாக இருக்கும். இந்த கொரட்டைனால நிறைய பேரோட கான்சன்ட்ரேஷன் அவங்களோட இழப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படும். எப்போவுமே லேசியாக டயர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லேருந்து அவங்கள ரிலீஃப் பண்ணி கொடுக்குறதுக்கு நம்ம இந்த கேவா ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸை ரெஃபர் பண்ணலாம். ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நவடேஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயுமே இந்த கொரட்டையினால் சில பேர் டைவோர்ஸ் வாங்கிட்டுலாம் போயிருக்காங்க. இந்த மாதிரி கூட ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. ஸோ இந்த ஸ்னோர் ப்ராப்ளம்ஸை ஒரு ப்ராப்ளமாக கன்சிடர் பண்ணி இந்த ஆன்டி ஸ்னோர் ட்ராப்ஸை நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.